ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு பழமொழி இருக்குமே, இந்த இயற்கை கூட விளையாடக்கூடாது ஏதோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தானான்னு ஒரு இது பண்ணிட்டானுங்க. ஒரு செத்துப்போன இதுன்னு கூட சொல்லலாம், அதை எரிமலைன்னு கூட சொல்லலாம். அந்த எரிமலையில் எதையோ தூக்கி போட்டானுங்க, திருப்பி எழுப்பி விட்டுட்டானுங்க அந்த எரிமலையை. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.